சின்னதாக ஒரு யூடியூப் ஷார்ட்ஸ் காட்டுறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா MAX100 சைலன்சரு. இது உள்ள ஒரு கேட்டலிட்டிக் கன்வெர்ட்டர் இருக்குது பாருங்கள். இது வந்து ஒயிட் கலரில் இருக்குங்களா. அதே வந்து நார்மல் சைலன்சரில் வந்து உங்களுக்கு ஃப்ரீ ஃப்ளோவாக இருக்கும். இதை நான் உங்களுக்கு அடுத்த சைலன்சரில் காட்டுறேன் எந்த மாதிரி இருக்குன்னு. வாங்க பார்ப்போம். ஸோ கைஸ், இந்த சைலன்சரில் பாருங்கள், உங்களுக்கு உள்ளே வந்து இது இருக்காது, இருக்காது உள்ளார. ஓரண்ட்டில் உள்ளே வந்து இந்த கன்வெர்ட்டரே இருக்காது உங்களுக்கு சுத்தமாக. அந்த சைலன்சரில் காட்டின மாதிரி கன்வெர்ட்டர் இருக்குது. இருங்க, அதாவது உள்ளே வந்து பென் பைட் வந்து அப்படியே ஸ்ட்ரைட்டாக செட்டப் பண்ணியிருக்கோம், பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இதுதான் டிஃப்ரென்ஸு இந்த கேட் கன்வெர்ட்டர் சைலன்சருக்கும் இந்த ஃப்ரீ ஃப்ளோ எக்ஸாஸ்ட்டுக்கு இதான் டிஃப்ரென்ஸ்.